வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் உடைய டாய்ஸ் செக்ஷனில் தான் வந்திருக்கிறோம். 99 ரூபாயிலேருந்து தொடங்கி சாஃப்ட் டாய்ஸ், பார்பி டாய்ஸ், பசில் டாய்ஸ், கேமிங் டாய்ஸ் அப்படின்னு நிறைய டாய்ஸ் கலெக்ஷன் வச்சுருக்குறாங்க. வெறும் சாஃப்ட் டாய்ஸ்க்கு மட்டுமே இவ்வளோ பெரிய தொட்டியில் போட்டு வச்சுருக்குறாங்க. 2 தொட்டியில் என்னென்னன்றதை உள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வரும். நம்ம பார்க்குற இந்த டாயோடைய ரேட் 536 ரூபா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஸ்பைடர்மேன் டாயோடைய ரேட் 210 ரூபா. டாய்ஸ் எல்லாமே ரொம்பவே திக்காக இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற இந்த டர்ட்டில் டாயோடைய ரேட் 248 ரூபா. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பாய்ஸுடைய ஃபேவரட்டான இந்த அல்க் டாயுடைய ரேட் 210 ரூபா. டாய்ஸ் எல்லாமே ரொம்பவே பெருசாக இருந்தது. நம்ம கொடுக்குற காசுக்கு ஒருத்தனே சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெப்டைல் மாதிரி இருக்குது. இந்த டாயுடைய ப்ரைஸ் 311 ரூபா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்களுடைய பசங்களுக்கெல்லாம் பர்த்டேனா டக்குன்னு நம்ம இந்த மாதிரி டாய்ஸை வாங்கி கொடுத்துடலாம். மேக்ஸிமம் பேபிஸ்க்கெல்லாம் டாய்ஸ்னால் தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க ரொம்ப ஹாப்பி ஆவாங்க இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தோன்னா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த டாயுடைய ப்ரைஸ் 348 ரூபா. அடுத்து நம்ம பார்க்குற இந்த டாயுடைய ரேட் 454 ரூபா. இது ரொம்பவே பெருசாகவே இருந்தது. அதோட ரொம்ப வெயிட்டாகவும் இருந்தது. ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருந்தது. அடுத்து நம்ம பார்க்குறது இது ஒரு பேக் மாதிரி இருந்தது. இதோட ப்ரைஸ் 326 ரூபா. அதே மெட்டீரியலில் தான் இதுவும் இருந்தது. அடுத்து நம்ம பார்க்குற இந்த டாய் ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. இதோட ப்ரைஸ் 322 ரூபா. இப்போ நம்ம பார்க்குற இந்த குட்டி டாயுடைய ப்ரைஸ் 118 ரூபா. கொஞ்சம் மீடியமாகவே இருந்தது. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாஃப்ட் டாய் மேகம் மாதிரி இருந்தது. மேகத்துலேருந்து மழைத்துளி 2 விழுகிற மாதிரி இருந்தது. இதோட ப்ரைஸ் 466 ரூபா. அடுத்து நம்ம பார்க்குற கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச டாய்னே சொல்லலாம். ரொம்பவே பெருசாக இருந்தது. இதோட ப்ரைஸ் 286 ரூபா. இப்போ நம்ம பார்க்குற இந்த டாய் ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி இருந்தது. இதோட ப்ரைஸ் 273 ரூபா. இப்போ நம்ம பார்க்குற இந்த சிங்கம் டாயுடைய ரேட் 202 ரூபா. இப்போ நம்ம பார்க்குற இந்த குட்டி டாயுடைய ப்ரைஸ் 113 ரூபா. இப்போ நம்ம பார்க்குற இந்த டாய் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. இதோட ப்ரைஸ் 347 ரூபா. அடுத்து நம்ம பார்க்குற இந்த குட்டி டைனோசர் சாஃப்ட் டாயுடைய ப்ரைஸ் 155 ரூபா. இப்போ நம்ம பார்க்குற இந்த டாயுடைய ப்ரைஸ் 248 ரூபா. அடுத்து நம்ம பார்க்குற இந்த கேப் போட்டிருக்க பாய் பேபிஸ்க்கெல்லாம் பிடிச்ச டாய். இதோட ப்ரைஸ் 404 ரூபா போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த கிளி மாதிரி இருந்தது. பெரிய கிளியாக இருந்தது. இதோட ப்ரைஸ் 215 ரூபா. அடுத்து நம்ம பார்க்குற இந்த டாய் ஒரு கோழி குஞ்சு மாதிரி இருந்தது. இதோட ப்ரைஸ் 223 ரூபா.
இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே சாஃப்ட் டாய்ஸ் கலெக்ஷன். அடுத்து நம்ம இப்போ பார்க்குறது இந்த பிளாஸ்டிக் டாய். இது லாரியுடைய ப்ரைஸ் ரூ. 195. இப்போ நம்ம பார்க்குற இந்த கார் டாயுடைய ப்ரைஸ் ரூ. 152 போட்டிருந்தாங்க. பெரிய காராகவே இருந்தது. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த கன்னு. இதோட ப்ரைஸ் ரூ. 50 போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த பேட், பால்ஸ், ஸ்டெம்ப்பு எல்லாமே சேர்ந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் ரூ. 224. 10 வயசு பாய்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் இந்த டாய்ஸை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த சிக்கோடைய ப்ரைஸ் ரூ. 78 போட்டிருந்தாங்க. இது கீ கொடுத்தா ஓடும். இந்த டாய்லேயே 2-3 கலர்ஸும் வச்சுருந்தாங்க. கேர்ள் பேபிஸ் யூஸ் பண்ணக்கூடிய நிறையா மினியேச்சர் கிச்சன் செட்டும் இங்கே வச்சுருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த தொட்டி ஃபுல்லுமே உண்டியல் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதில் சாவியும் கொடுத்துருந்தாங்க. மேலே காயின்ஸ் போட்டுட்டு கீழே இந்த கீ கொடுத்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் இது போஸ்ட் பாக்ஸ் மாதிரி மாடல். இது ஒரு டாக் மாதிரி மாடலில் இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான உண்டியல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணணுன்ற எண்ணம்லாம் அதிகரிக்கும். இந்த பிக்கி உண்டியலுடைய ப்ரைஸ் ரூ. 97 போட்டிருக்காங்க. இதில் உள்ள ஒவ்வொரு உண்டியலும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருந்தது. இந்த உண்டியலுடைய ப்ரைஸ் ரூ. 116. இப்போ நம்ம பார்க்குறது இந்த கிச்சன் செட் ஐட்டம், மினியேச்சர் கிச்சன் செட் ஐட்டம். இதில் ட்ராலி, பிளேட்டு, நைஃபு அப்படின்னு நிறையா ஐட்டம்ஸ் வந்திருக்கு. கேஸ் ஸ்டவ் ஒன்று வந்துடுது. இதோட ப்ரைஸ் ரூ. 63 போட்டிருக்காங்க. நம்ம பார்க்குறது இந்த பிளாஸ்டிக் டாய்ஸ் தான், அனிமல் டாய்ஸ். இதோட ப்ரைஸ் ரூ. 147. இது நல்ல மீடியம் சைஸாகவே இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த டாய்ஸ், இது எல்லாமே பெரிய பெரிய டாய்ஸாக இருந்தது, நிறையவும் இருந்தது. இதோட ப்ரைஸ் ரூ. 438 போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த பபிள் பிளாஸ்டர். இதில் வந்து ஒரு பாட்டில் நிறைய, பெரிய பாட்டில் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இந்த பபிள்கான ஜெல்லு. அதோட ப்ரைஸ் 97 போட்டிருக்காங்க. இந்த கிச்சன் செட்டு, மினியேச்சர் கிச்சன் செட்டுடைய ப்ரைஸ் ரூ. 227. இதில் நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எப்படியும் ஒரு 30 ஐட்டம் வரைக்கும் இருக்கும் இதுக்குள்ளே. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த கேஸ் ஸ்டவ் அண்ட் குக்கர் இது மட்டும் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரூ. 125. இப்போ நம்ம பார்க்குறது இந்த தொட்டியில் ஃபுல்லுமே பார்பி டால்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. பார்பி டால், இந்த பார்பியுடைய ப்ரைஸ் ரூ. 99. இதிலே நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, நிறைய டிசைன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ரூ. 99 ரேட்டில் தான் போட்டிருக்குறாங்க. ட்ரெஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கேர்ள்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பார்பி டாய்ஸ்னாலே. இதோட ப்ரைஸ் ரூ. 80 போட்டிருக்காங்க. இந்த பார்பியோட ப்ரைஸ் ரூ. 86 போட்டிருக்காங்க. இந்த பார்பியோட ப்ரைஸ் ரூ. 80. அதில் 2 கண்ணாடியும் வந்துடுது. இங்கே இருக்கிறது எல்லாமே ரிமோட் கார் ஐட்டம். இதோட ப்ரைஸ் ரூ. 259. பெரிய கார். இதில் இருக்கிறது எல்லாமே பெரிய பெரிய கார்ஸாக இருந்தது. எல்லாமே ரிமோட் கண்ட்ரோல் காராக இருந்தது. பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரியும் நிறைய கார்ஸ் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.